அனைவருக்கும் வணக்கம். சற்றமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி இன்றைய நாட்கள் வெள்ளிக்கிழமை எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை, எந்தெந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க, மாண்டஸ் புயல் காரணமாக எந்த மாவட்டங்களுக்கு ஆபத்து, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃப் ஆபத்தெல்லாம் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை பற்றி, பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்கோ பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்று தமிழகத்தில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 24 மாவட்டங்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதாவது இன்றைய நாட்கள் 24 மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை. தென்மேற்கு வங்கடல் உருவான மாண்டஸ் புயல் வலுப்பெற்று தீவிர புயலாக மாறியது. இந்த மாண்டஸ் புயல் புதுவை ஸ்ரீஹரிகோட்டா இடையே இன்று நள்ளிரவு கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு 85 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசக்கூடும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக வட தமிழகம், புதுவை மற்றும் தெற்கு ஆந்திராவில் இன்று மற்றும் நாளை கனமழை பெய்யக்கூடும். இந்த மாண்டஸ் புயல் எச்சரிக்கை காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவாரூர், வேலூர், விழுப்புரம், ராணிப்பேட்டை, கடலூர், தஞ்சை, பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, சேலம், நாமக்கல், தர்மபுரி மற்றும் திருவண்ணாமலை, நாகை, திருச்சி, திருப்பத்தூர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தமிழகத்தில் 24 மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. மேலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் உள்ளிட்ட அனைத்து கல்வி நிறுவனங்கள் அனைத்திற்கும் இன்று மற்றும் நாளை நாட்கள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. இதன்படி பார்க்கும்போது தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இந்த மாண்டஸ் புயல் காரணமாக தற்போது புதிய ஆபத்து ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுறாங்க. குறிப்பாக இப்போ ரீசெண்டாக எந்த மாவட்டங்களில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க அப்படின்னா காஞ்சிபுரம், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. வரும் 10ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும், ஒரு சில மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. இந்த புயலின் வேகம் 85 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அதே போன்று வரும் 10ஆம் தேதி வரைக்கும் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. மாண்டஸ் புயல் கரையை கடக்க உள்ள நிலையில் மக்கள் தேவையற்ற பயணத்தை தவிர்க்க அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், காய்கறிகள் ஆகியவற்றை முன்கூட்டியே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.